ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு ஸ்லைம் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ அதாவது பாண்ட்ஸ் பவுடரு அப்புறமா நம்ம ஃப்ளாரை வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லைம் வந்து பண்ண போகிறோம். ஸோ அந்த வீடியோ தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ், அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூனு அப்புறமா ஒரு பவுல் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இப்போ வந்து பவுலில் தண்ணி ஆட் பண்ணலாம். ஸோ இவ்வளவு போதும். ஸோ காய்ஸ், இப்போ வந்து இவ்வளோ போதும். இப்போ வந்து பாண்ட்ஸ் பவுடர் வந்து இந்த தண்ணியில் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பாண்ட்ஸ் பவுடர் ஆட் பண்ணதுக்கு முன்னாடி இதில் வந்து கலர் வந்து ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் வந்து என்னென்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பிங்க் கலரில் பண்ண போகிறேன் ஸ்லைமு. ஸோ அதனால நான் வந்து பிங்க் ஆக்ரிலிக் பெயிண்ட் வந்து ஆட் பண்ண போகிறேன். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பிங்க் கலர் வந்து ஆட் பண்ணிவிட்டேன். உங்கள்கிட்ட ஃபுட் கலர் இருந்தால் ஃபுட் கலர் கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து இன்றைக்கி ஆக்ரிலிக் கலர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லாவே நான் மிக்ஸ் பண்ணுற மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து பாண்ட்ஸ் பவுடர் வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ போதும். ஸோ இப்போ வந்து இது வந்து தண்ணியில் கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லாவே வந்து அதை வந்து கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைதா வந்து ஆட் பண்ண போகிறோம். ஃப்ளாரு அது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் மைதா ஆட் பண்ணலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம வந்து நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இது போதும். ஸோ இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தாலே தெரியும், லைட்டாக ஒரு மாதிரி ஸ்லைம் கன்சிஸ்டன்சி வந்து வர ஆரம்பிச்சிட்டு. ஸோ இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் வந்து மைதா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கைஸ், நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ண ஸ்பூன் வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ இன்னொரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து அதே ஸ்பூன் அளவுக்கு இன்னொரு ஸ்பூன் மைதா வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்மளோட மிக்சரில் இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து இதையுமே அந்த மிக்சர் கூட கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ கைஸ், இப்போ வந்து நான் அந்த ஸ்பூனை ஆட் பண்ணதில் இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப வேண்டாம். இப்போயுமே வந்துட்டு இன்னும் கொஞ்சோண்டு ஆட் பண்ணி நம்ம கையில் ஒட்டாத அளவுக்கு இதை வந்து அதை அப்படியே பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து இப்போ கைட்டு பிசைய போகிறேன். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆட் பண்ணி, அதாவது மைதா மாதை ஆட் பண்ணி நான் இந்த அளவுக்கு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த அளவுக்கு நான் வந்து கைட்டு பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம இதில் வந்து ஆயில் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து ஆயில் ஆட் பண்ணலாம். நான் ஆட் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ போதும். ஸோ இதை ஆட் பண்ணிவிட்டு கைட்டை நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்லைம் வந்து ஒரு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்டு. ஸோ பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு. உண்மையான நம்ம இதுக்கு முன்னாடி ஃப்ளஃபி ஸ்லைம் வந்து பண்ணோம். ஸோ அதே மாதிரியே இருக்குது பாருங்கள் இந்த ஸ்லைமு. நான் உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாரும் பாண்ட்ஸ் பவுடர் வச்சு தான் பண்ணேன். நான் இதை வந்து கோகுல் சாண்டால் ஸோ வேறு பவுடர் வச்சுலாம் நான் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் எதுவுமே வரல. ஸோ உங்களுக்கு வந்து கேமராவில் வந்து எப்படி தெரியுதுன்னு தெரியல. கலர் வந்து நான் கொஞ்சம் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து ஸ்லைம் வந்து ரெடி ஆகிட்டு. ஸோ நான் வந்து அதே மாதிரி மைதா ஆட் பண்ணி ஆயில் ஆட் பண்ணி நல்லாவே வந்து பிசைஞ்சிட்டேன். உங்களுக்கு ஒரு வேளை வந்து ஒட்டுது, ஸ்லைம் வந்து கையில் ஒட்டுது, பவுலில் ஒட்டுதுன்னா நீங்கள் வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ ஆயில் அப்ளை பண்ணி கையில் ஒட்டுன்னு தான் ஆயில் அப்ளை பண்ணி நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கலர் வேணும்னா ஆட் பண்ணலாம். நான் வந்து பிங்க் கலர் வந்து ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ நிறைய ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஏன்னா நான் குறைய தான் ஆட் பண்ணேன். ஸோ இது மாதிரி இப்படி லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா நம்ம வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். உங்களுக்கு தெரியுதா? ஸோ இப்போ வந்து ஸ்லைம் வந்து ரெடி ஆகிட்டு. நம்மளோட ஸ்லைம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், வரும் கண்டிப்பாக. நீங்கள் வந்து பாண்ட்ஸ் பவுடர் அப்புறமா ஃப்ளாரு வாட்டர் இது மூணுமே போதும். ஸோ நம்ம வந்து இது ஈஸியாக பண்ணிடலாம் ஸ்லைமை. உங்கள்கிட்ட வந்து க்ளூவு இந்த ஆக்டிவேட்டர் எதுவுமே இல்லைன்னா கூட நம்ம இதை மாதிரி ட்ரை பண்ணி நல்லாவே விளாடலாம். ஸோ உங்களுக்கு எடுத்து காமிக்கேன். ஸோ பாருங்கள், கையில் ஒட்டவே இல்லை,
சுத்தமாக ஒட்டலை. உங்களுக்கு ஒட்டுதுனாலுமே நீங்கள் வந்து கையில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ப்ளே பண்ணால் உங்களுக்கு ஒட்டாது. அப்படியே ஒட்டுனாலும் நீங்கள் வந்து நம்மளோட ஸ்லைமில் வந்து இன்னும் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ப்ளே பண்ணலாம். ஸோ அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் மாதிரி வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணால் தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸுக்கும் உங்களுக்கு வந்துட்டுனா நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய்.